ஏன் நாலாவது ஒரு பாயிண்ட் இருக்குது. அது என்னென்னா உங்களுக்கு தெர்மல் ஸ்ட்ரெஸ்ன்னு சொல்லுவோம். தெர்மல் ஸ்ட்ரெஸ்னால் என்னென்னா, இப்போ எக்ஸாம்பிள் சில டர்போவுக்கு வந்து உங்களுக்கு கூலண்ட் சர்க்குலேஷன் இருக்கும். அந்த சர்க்குலேஷன் இல்லாமல் இருந்தாலோ இல்லை வண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா சரியான வந்து பார்த்தீங்கன்னா கூலிங் சிஸ்டம் ஒர்க் பண்ணா கூட இது ரொம்ப ஓவர் ஹீட் ஆகிடும். அதே மாதிரி சில டைம் என்ன பண்ணுவோன்னா என்ஜினை டக்குன்னு ஆஃப் பண்ணும். நல்ல ஹை ஸ்பீடில் ஓட்டி வந்து உடனே ஆஃப் பண்ணும். அப்படி ஆஃப் பண்ணும்போது உங்களுக்கு இது அஃபெக்ட் பண்ணும். அதெல்லாம் எப்படிங்கிறது நம்ம அடுத்த வர யாராவது இருந்தால் நீங்கள் வீடியோவில் கேளுங்க, நான் அடுத்தது நான் போடுறேன். நிறைய பேருக்கு கமெண்ட்ஸில் கேட்டிங்கன்னா. ஸோ இந்த காரணத்தினால கூட என்ன ஆகும், தெர்மல் ஸ்ட்ரெஸ் அதிகமாகி இது டேமேஜ் ஆகும். சில நேரம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேட்டலிக் கன்வெர்ட்டர் வந்து நிறைய பிளாக் ஆச்சுன்னா கூட உங்களுக்கு தெர்மல் ஸ்ட்ரெஸ்லாம் க்ரியேட் ஆகும். சரியா? ஸோ இதனால் இப்போ புரியுதுங்களா? இப்போ இந்த டர்போ ஃபெயிலியர் ஆகிறதுக்கு இவ்வளோ காரணங்கள் இருக்குது. அப்படி இருக்கும்போது நம்ம ஜஸ்ட் லைக் வந்து பார்த்தீங்கன்னா டர்போ வந்து யார் மேலேயும் நீங்கள் வந்து ஜஸ்ட் லைக் ப்ளேம் பண்ண முடியாது. இன்ஸ்டலேஷன் பண்ண ஒரு தப்பு இல்லை மேனுஃபேக்சர் தப்பு அப்படிலாம் பண்ணிட முடியாது. இதை மெயின்டெனன்ஸ் வந்து ரொம்ப அவ்வளோ இம்பார்ட்டண்ட்டாக பண்ணணும்.